இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா பஜாஜ் பல்சர் ns200 2023 டுவெல் சேனல் ஏபிஎஸ் மாடல் பற்றி இதை பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 கலர் வேரியண்ட்டில் கிடைக்குது. இந்த வண்டியோட ஸ்பெக்ஸ் பற்றி பார்ப்போம். 199cc லிக்விட் கூல்டு இன்ஜின் தான் இந்த வண்டியில் இருக்குது. ப்ளஸ் இப்போ மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 24.5 PS at 9750 RPM. மேக்ஸிமம் டார்க் பார்த்தீங்கன்னா 18.74 Nm at 8000 RPM. இந்த வண்டியில் 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்துடும். 72 mm போர், 49 mm ஸ்ட்ரோக். ஃபியூல் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 12 லிட்டர் ஃபியூல் டேங்க் கொடுத்துருக்காங்க. ஹைட் பார்த்தீங்கன்னா 807 mm. கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா 168 mm. வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா 1363 mm. இந்த வண்டியோட வெயிட் பார்த்தீங்கன்னா 158 kg இந்த வண்டி வெயிட் வருது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 300 mm டிஸ்க் கொடுத்துருக்காங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா 230 mm டிஸ்க் கொடுத்துருக்காங்க. டுவெல் சேனல் ஏபிஎஸ், ஃப்ரண்ட்லேயே ஒரு ரியர்லேயே ஏபிஎஸ் வந்துடும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கிரமேகாவோட பிரேக்கிங் சிஸ்டம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்டி அப்சைட் டவுன் ஸ்போக்ஸ் வந்துடும். ரியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோனோ ஸ்பாக்ஸ் தான் வரும். இந்த வண்டியோட ஃப்ரண்ட் டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 100/80 17 inches டயர் கொடுத்துருக்காங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா 130/70 17 inches டயர் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே டியூப்லெஸ் டயர்ஸ். இந்த வண்டியோட ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா பெரிமீட்டர் ஃப்ரேம். இந்த ஃப்ரேம் வந்து ரைடிங் கம்ஃபர்ட்டு நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போயிருக்குன்னு சொல்லலாம். ப்ளஸ் இந்த பைக்கோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா 37 40 km/L மைலேஜ் கிடைக்கும். இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் பைக்கோட டீட்டெயில்ஸ் ஆர் இன்ஃபர்மேஷன் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட்ட ஒரு வீடியோ உங்களுக்கு சேரும். பை.